हाय फ्रेंड्स வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போறோம் மீசோல ஒரு சில ப்ராடக்ட்லாம் நான் வாங்கிருக்கேன் Dress material அதுக்கு அப்புறம் ஒரு சில திங்ஸ்லாம் வாங்கிருக்கேன் என்னென்ன வாங்கிருக்கேன் அப்படிங்கறத நான் ஷேர் பண்ணிக்க போறேன் அதோட ரிவ்யூஸ் தான் பார்க்க போறோம் இப்போதான் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் ஐகான் நோட்டிபிகேஷன் ஆன்ங்கறதை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க அப்பதான் என்னோட வீடியோஸ் உடனுக்குடன் வரும் फ्रेंड्स मीसोल एपये नम्बर वागो कंपा रिव्यूस पाकन अदर स्टार रेटिंग कुत्पा अब मीसो ट्रस्ट अंदमि कुत्मारी प्राक्ट नहीं रिव्यूस इलाद प्राक्ट वो चूस पड़ वाणा रिव्यूस प्राक्ट अद नया सेलरपा एं सेलर वह अधिक रिव्यू अधिकांगी अधिक कमेंट कई कुत्तर अगर वो प्राक्ट वो पर्चे पड़ी के अल नानू वांगे अल वो नम्बर करेक्टा वो अदपोल मीसोल एल करेक्टा नम्बर पिछड़ मारे नम्बर डेलीवरी वरुना कंपा वराद नम्ब एक्सपेक्ट पड़े विचम वे मारे वरला और सब ना वरला अंदमि उपड़कना रिटर्न आप्शन को अदको एक्सचे आप्शन नम्बर कैशपेक् अमौंटे वापस वांगिक्ल ऐल ना वो रिटर्न अट्ठा नम्बर वाणांग पक्ष अमौंट वो नम्बर क्रेडिट आम्बो अकोट इना वांगे अभी पाक पाकपो रिटर्न आप्शन रिटर्न वे नम रिटर्न पड़िटा और त्री फोर डेस नम्बर रिटर्न वो मेटीरियलो अंग्स एद कम इतना ना वो सेट सेट अंतमी कुर्ती वांग समर कुर्तान ना प्यूर काटन श्री मीरा अभी और ब्रांड मारे पटर अेम टेग इत वो पिंक कलर दांग और राणी पिंक अंदमि पिंक इत वो थ्री फोर्थ स्लीव मारे कॉलर वो मारे कुत्तर कालर नेक मारी नेक सुमा इंगा फ्रंट बटन डिजाइन मारी कुत्तर इं वो ओपन इत बटन रिमूव पड़ मुड़ा और डिजाइन कुत्तर फुलावे आइटम की मट स्लिट और कट कु फिनिश पड़ी बैक साइडू इेमार नम्बर पैटर्न प्यूर काटन मार्के रोमे ना इतमारी पैंट को नार्मल पैंट पलासो मारे नार्मलान और पैंट मारे इत व सैंडल कलर अंत पिंक कलर को वह जोक रोमे लांगा और कुटी जोक मारे कुत्तर इत एलास्टिक वे मारे स्टिच पड़ा इतमें काटन दांग हईट वो करेक्टान हईट के नम्बर रोमे दुल दुल करेक्टा नेक्स्ट वे और ड्रेस पाकल इत वो सेट ड्रेस इोड़ को ना वो की डिस्क्रिप्शन पाक्स कोवप्रवें चेक पाकल वेरेटी आफ कलर्स नेक्स्ट इतमी काटन मेटीरियल पाकपर इत व पलासो इत अो पैंट मैचिंग कईट वो रोमे हईट कुछ नम्बर हईट कमिया केंडकाल वरवा अंदमि पलासो टाइप स्टिच पड़ा इोड कुर्ता वो अंबरला टाइप स्टिच पड़ा इत कु रोमे रोम ना इमें प्यूर काटन इतलिए वेरेटी आफ कलर अवेलबल और मारे सैंडल कलर और ब्लू कलर और रॉयल ब्लू कलर इं बटन अदार पड़पांगे अंदर नयन इध बटन डिजाइन मारे पड़े अद प्रिंट सुतमें नल्ला लेंत वो हईट वो रोमे नम्बर मुटी काल के कुछ कील रोमे हईटा मुटी की मेलवा हईट हईट मुटी की कुछ कील करेक्टा मुटी की कील मारे मेटीरियल वैस रोमे नल वेरेटी आफ कलर्स इोड कोड को रेट वह पाती ना 270 की तांगे इत वो 260 इन वो 270 फर्स्ट आर्डर नेक्स्ट आर्डर अंदर बेसिस वांगे अब 370 360 अंदमि 100 रुपी नम्बर एचा नम्बर फर्स्ट आर्डर बेसिस वांगो और प्राक्ट को 100 से 130 वे कमी की लिंक क्लिक पड़ी वांगिको अंडर कैशपेक् कंपा नेक्स्ट इतना ग्रीन कलर कुर्ती पाकपो इतमी और ग्रीन पैरट ग्रीन और मारियान ग्रीन पास ग्रीन इतना ग्रीन कलर इतमी नेक पैटर्न वो क्रासा
அதுலலாம் கொஞ்சம் எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஹேண்ட் வந்து 3/4 ஹேண்ட் ஹேண்ட்லையும் வந்து இந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இது கோட் வந்து தெரிஞ்சா நான் கொடுக்குறேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பைப்பிங் மாதிரி தான் அந்த இதுலலாம் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க ஹேண்டில். இது வந்து கோல்டன் கலரில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பிளாக் கலரில் இருக்குது. இந்த குட்டி குட்டியான எம்ப்ராய்டரி டிசைன் மாதிரி பண்ணியிருக்கிறது எல்லாமே பிளாக் கலரில் இருக்குது. இது மேலாம் நல்லாவே வந்து லாங் குர்த்தி அந்த மாதிரி. இது வந்து ரேயான் மெட்டீரியல். அது ரெண்டு காட்டன், இது வந்து ரேயான் மெட்டீரியல். மெட்டீரியல் வைஸ் ரொம்பவுமே நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் இயர்ரிங் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த இயர்ரிங் தாங்க, மிரர் டைப்பில். ரொம்ப நாளாக வாங்கணுன்ட்டு இருந்தேன். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது, அதனால இது வந்து வாங்கியிருந்தேங்க. இது வந்து 3, இது வந்து கோம்போல கிடைக்குது. இந்த மாதிரி தான் வந்து கிடச்சிது. ரொம்பவுமே நல்லாயிருக்கு. இங்கே கீழே ஒரு ஜம்கா இருக்க மாதிரி இருந்தது. அந்த ஜம்கா வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ரொம்பவுமே லாங்காக இருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்காட்டி அந்த ஜம்கா வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அந்த தனியாக கூட நம்ம வியர் பண்ணிக்கலாம். இந்த ஜம்காவை நம்ம தனியாக வந்து இங்கே ஒரு இது ஊக் இது பண்ணிவிட்டு ஊக் செட் பண்ணிவிட்டு நம்ம வியர் பண்ணிக்கலாம். அதுக்கு தனியாக ரெடி பண்ணிக்கலான்ட்டு வந்து இதை ரிமூவ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்க, இதுவுமே ரொம்பவும் லாங்காக இருக்குது. இது வந்து நான் ரிமூவ் பண்ண போகிறேன். இந்த ஜம்காவும் இங்கேயும் மிரர் வச்ச மாதிரி இருக்குது. இது ரொம்பவுமே இதுவும் பிடிச்சிருந்தது. குர்த்தா, அதுக்கப்புறம் நம்ம சாரீ எல்லாத்துக்குமே வியர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மெட்டீரியல் வைஸ் ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இது வந்து ஆக்சடைஸ்டு சில்வர் ஜுவல்ஸ் தான். வெயிட்டுமே ரொம்பவுமே நம்மளுக்கு ஹெவி வெயிட்டான அல்ல, தட்டையாக தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே தின்னாக தான் இருக்குது. தின்னாக ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குது. இதுலேயும் வந்து நான் ஜம்கா வந்து இது பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு இருக்குங்க. ஹைட் வந்து ரொம்பவுமே இருக்குது. உங்களுக்கு ஹைட்டாக வியர் பண்ண பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ப்ரிட்டியாக இருக்குது. சிம்பிள் அண்ட் நீட் லுக்காக இருக்குங்க. வெயிட்டுமே கம்மியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் இன்னொரு இயரிங் பார்க்கலாம். இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். நெக்ஸ்ட் இந்த மாதிரி சன்ஃபால் இயரிங் இந்த இதில் தான் வந்திருக்குங்க. இதுவுமே மெட்டீரியல் வைஸ் ரொம்பவுமே நல்லாயிருக்கு. வெயிட்டுமே நார்மலாக தான் இருக்குது. இதுவுமே நம்ம குர்த்தா சாரீ எல்லாத்துக்கூடையுமே வியர் பண்ணும்போது நல்ல ஒரு சூப்பரான எலகண்ட்டான லுக் கிடைக்கும். சைஸ் பார்க்க கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் ரொம்பவுமே நல்லாயிருக்கு. எல்லாத்துக்குமே நம்மளுக்கு இந்த மாதிரி ஊக் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸ் இந்த மாதிரி இல்லாமல், ரிங் டைப்லாம் எதுவுமே இல்லாமல், கொக்கி இந்த மாதிரி இல்லாமல், இந்த கொக்கி மாடலில் தான் கொடுத்துருக்காங்க. திருகாணி டைப்பில் எல்லாமே இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. இந்த கீழெல்லாம் மணி மணியாக நிறையா தொங்க விட்டுருக்காங்க. எல்லா இதுலேயுமே அந்த மாதிரி இருக்குது. அந்த கொலுசுலலாம் வரும் இல்லைங்க, குட்டி குட்டியான மணி அந்த மாதிரியான இதில் இருக்குது. ரொம்பவுமே ப்ரிட்டியாக இருக்குது. இது வந்து ஒரு பாக்ஸில் தாங்க வந்தது. இது போல் நம்மளுக்கு ஒரு குட்டியான பாக்ஸில் ஒவ்வொரு இயரிங்க்கும் இந்த இதில் வச்சுட்டு இந்த கவரில் போட்டு தான் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது இந்த இயரிங். உங்களுக்கு இந்த ப்ராடக்டில் எந்த இது பிடிச்சிருக்கு, எந்த ட்ரெஸ், எந்த இயரிங் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷனில் ஆன்கிறதே கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் பல வீடியோஸ் பக்கம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இல்லைன்னா ரெசிபியில் பார்க்குறேன். அது வரைக்கும் டேக் கேர். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.